ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் அவர் குட்டா பையா. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கும், ரொம்ப கோல்டு இருக்கும், ஹெவியாக இருக்கும், ஹாஸ்பிட்டல் போய் கூட சரியில்லாத ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ரன்னிங் நோஸ் மாதிரி இருக்கும். கீழே குனிஞ்சாலே அப்படியே வாட்டராக ட்ராப்ஸாக சொட்டிகிட்டு இருக்கும். இது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும், ரொம்ப டென்ஷனாகவும் இருக்கும். இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இது கிராமங்களில் பாட்டி சொன்ன வைத்தியம்தான். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. இது 2 விதமான நொச்சி இருக்குது. செந்நொச்சி, கருநொச்சின்னு சொல்லுவாங்க. இது செந்நொச்சின்னு சொல்லுவாங்க. கருநொச்சின்றது கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்கும். இதனுடைய பூ பர்பிள் கலரில் இருக்கும். இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறோம். அப்படியே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது செங்கல், வீடு கட்டுற செங்கல். இந்த செங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் எடுத்துக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கிறோம். இந்த பாத்திரம் நல்லா தண்ணி கொதித்ததும் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த நொச்சி இலையை போட்டுக்கிறோம். இந்த நொச்சி இலை போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து வச்ச செங்கல்ல கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கிறோம். ஊர் சைடில் இதை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுவாங்க. நமக்கு விறகடுப்பு இல்லாதனால நம்ம கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கிறோம். இந்த ஹீட் பண்ண கருங்கல்ல 1 by 1 இந்த கொதிக்கிற இந்த தண்ணியில் நம்ம போடணும். இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு இதை நம்ம வேது பிடிச்சோம்னா எவ்வளோ பெரிய கோல்டாக இருந்தாலும், ரன்னிங் நோஸாக இருந்தாலும் உடனே க்யூர் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகே வியூவர்ஸ், தேங்க்யூ.